இப்போ நீங்க பார்க்குற இந்த இயரிங் வந்து பாத்தீங்கன்னா வெல்வெட் பீட்ஸ்ல சில்க் த்ரெட் பாலி டைப் இயரிங்ஸ். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 120 rupees ஆகுது. இதுல இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 கலர் ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பாலி டைப் சில்க் த்ரெட் இயரிங். ஸோ வேணும்ன்றவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இந்த 10 கலர் ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெல்வெட் பீட்ஸ்ல ஃபினிஷ் பண்ணது. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 120 rupees ஆகுது. ஜும்கா வந்து பாத்தீங்கன்னா மீடியம் சைஸ் ஜும்கா வரும். எல்லாமே இந்த மாதிரி டியூவல் டோன் கலர்ஸ்ல வருது. ஸோ இப்போ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 10 டிஃப்ரெண்ட் கலர் ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பிங் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.